हाय फ्रेंड्स कविराज चैनल कविता पेசுறேன் இதுவரைக்கும் என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காத பெல் ஐகானையும் ஆல் என்ற ஆப்ஷனையும் பிரஸ் பண்ணிடுங்க அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும் இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா நாம நம்ம காடை பூண்டு எப்படி பண்றது அப்படிங்கறதை வீடியோல போட்டுருந்தோம் அதுக்கு இன்னைக்கு ட்ரிங்கர் வைக்க போறோம் நிப்பிள் சிஸ்டத்துல ட்ரிங்கர் பண்ண போறோம் அது எப்படி பண்றோம் அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம் அதுக்கு நம்ம 3/4 இன்ச் பைப் வாங்கிட்டு வந்திருக்கோம் எவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கோம்னா நம்ம கூண்டு எவ்வளவு சைஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கணும் அதை எப்படி நம்ம 6 வைக்க போறோமா எத்தனை நிப்பிள் வைக்க போறோம் அப்படிங்கறத பிளான் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்கேல்ல வச்சு அளவு வச்சு இது மாதிரி மார்க் பண்ணிக்கலாம் அந்த இடத்துல நம்ம ஹோல்ஸ் போடுறதுக்கு கரெக்ட்டா இருக்கும் நான் மொத்தம் 6 வைக்க போறேன் அதுக்கு 6 மார்க் போட்டு வச்சிருக்கேன் இந்த மாதிரி விளக்குலையோ இல்லை கேஸ் அடுப்புலையோ நம்ம ஒரு கம்பியை ஹீட் பண்ணி பைப்பில் அப்படியே சொருகணுன்னா ஹோல்ஸ் வந்துடும் அந்த ஹோல்ஸ் எதுக்காகனா நம்ம அந்த ஹோல்ஸில் தான் நிப்பில் சொருக போகிறோம் அதுக்காக தான் இந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ஹீட் பண்ண சைடு இருக்கிற கம்பியை நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா பைப்பில் அந்த இடத்துல இந்த மார்க்கிங் இடத்துல கரெக்டாக சொருகணுன்னா அது அப்படியே ஹோல்ஸ் ஆகிடும் அந்த ஹோல்ஸ் வழியாக நம்ம நிப்பில் சொருவிக்கலாம் இப்போ நிப்பிள் எப்படி நம்ம ரெடி பண்ணுறோன்னு பாருங்கள் அந்த நிப்பிள் ஷீல்டில் நிப்பில் இந்த அதுலேயே திருகிறது இருக்கும் அது மாதிரி திருவி எல்லா நிப்பிள் ஷீல்டையும் ரெடி பண்ணி நிப்பில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் நாம் இதுக்கு 2 வழியாக ரெடி பண்ணலாம் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா இந்த பைப் ஓட்டுற சொல்யூஷன் இருக்குது இல்லைங்களா அந்த சொல்யூஷனை நம்ம நிப்பிள் ஷீல்டில் தடவிட்டு அதை எடுத்துகிட்டு போய் அப்படியே இந்த பைப்பில் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது தான் அதுக்காக தான் நான் சொன்னேன் 3/4 இன்ச் பைப் வாங்குங்கன்னு ஏன்னா இந்த ஷீல்டு நமக்கு 3/4 இன்ச் பைப்புக்கு ஏற்ற மாதிரி ஷீல்டு தான் கிடைக்கும் அதனால் 3/4 இன்ச் பைப்பை வாங்கிக்கிட்டு இந்த சொல்யூஷன் இருக்குது இல்லைங்களா அதை வச்சு சுற்றிலும் நல்லா தடவிட்டு அதை எடுத்துகிட்டு போய் அப்படியே நம்ம பைப்பில் ஒட்டிட வேண்டியது தான் நல்லா ஒட்டணும் அதுதான் மெயின் இதில் இல்லைனா தண்ணி லீக் ஆக ஆரம்பிச்சிடும் ப்ளஸ் இன்னொன்றும் நம்ம பார்த்து இது பண்ணோம் அந்த நிப்புலாண்ட போய் விழுந்துருச்சுன்னா நிப்புளும் ஒர்க் ஆகாத போயிடும் அப்புறம் காடை குத்தினாலும் தண்ணி வராது அதுக்கப்புறம் நிப்புள் கப்பு இருக்குது இல்லைங்களா இது எதுக்காகனா காடை குத்தும் போது தண்ணி கீழே போகும் அந்த கீழே போகிற தண்ணி இந்த கப்புலேயே வந்துடும் அந்த கப்பில் இருக்கிற தண்ணியும் காடை குடிச்சிக்கும் இந்த கப்பை எப்படி போடுறதுன்னா அதிலே ஓப்பன் கொடுத்துருப்பாங்க கீழே ஹோல்ஸும் இருக்கும் அதை ஓப்பன் பண்ணி கரெக்டாக இந்த நிப்பிளில் ஹோல்ஸில் வர மாதிரி விட்டுட்டு மேலே நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுருக்கணும் இந்த பாருங்கள் ஓப்பனிங் இருக்குது பாருங்கள் இப்படி தான் ஓப்பன் பண்ணி அதில் போடணும் இன்னொரு மெத்தட் என்னென்னா எம்சியில் வச்சும் நம்ம ஒட்டலாம் எம்சில் அதில் 2 ஒயிட் கலர் பிளாக் கலர் 2 வரும் அந்த ரெண்டுத்தையும் நம்ம இதை பாருங்கள் எம்சில் காமிக்கிறேன் பாருங்கள் இது உள்ள 2 பாக்கெட் இருக்கும் அந்த ரெண்டுத்தையும் எடுத்து நம்ம ஈவனாக எடுத்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணோம்னா பேஸ்ட் மாதிரி இந்த மாதிரி வந்துடும் அதை நம்ம நிப்பில் பழுப்பு உள்ள சொருவிட்டு அதை அந்த நிப்பில் சுற்றி ஒட்டினோம்னா அது அப்படியே ஒட்டிக்கும் இது ஒட்டிட்டு உடனே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது ஆனால் அது ஒரு 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ் அப்படியே காய விட்டுறணும் அதுக்கப்புறம் தான் நம்ம டச் பண்ணணும் அப்போ தான் அது நல்லா பேஸ்ட் ஆகி ஒட்டிக்கும் சும்மா ரவுண்டாக்கி ஒட்டிட்டோம் அப்படி சொல்லிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது அது அழுத்துறேன் பாருங்கள் வீடியோவில் அது மாதிரி நல்லா அழுத்தி விடணும் அப்போ தான் நல்லா ஒட்டிக்கும் இல்லைனா லீக் ஆக ஆரம்பிச்சிடும் என்ன கேட்டால் இந்த 2 மெத்தடில் எந்த மெத்தட் பெஸ்ட்டு அப்படின்னா எம்சியில் ஒட்டுறது தான் பெஸ்ட்டு எனக்கு அந்த சொல்யூஷன் வச்சு ஒட்டினா நல்ல சொல்யூஷன் வச்சு ஒட்டணும் நம்ம எங்கே நிப்புள் லாக் ஆகிடுமோன்னு கொஞ்சம் சொல்யூஷன் விட்டுட்டோம்னா அது லீக் ஆக ஆரம்பிச்சிருது பட் எம்சியில் அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது நிப்பிள் எதுவுமே ஆகிறது கிடையாது இது வெளியில் மட்டும்தான் நல்லா ஒட்டிக்குது லீக்கிங்கும் வர்றது கிடையாது அதனால் நாங்கள் இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம இப்போ பக்கெட்லேருந்து நம்ம எப்படி இந்த பைப்புக்கு கனெக்ஷன் கொடுக்குறது அப்படின்றத பார்க்கலாம் இந்த இருக்குது பாருங்கள் இது கனெக்டரு இந்த ஷாப்பில் கேட்டாலே கொடுப்பாங்க பக்கெட்டுக்கும் பைப்புக்கும் கனெக்ட் பண்ணுறதுக்கான கனெக்டர் இதை வச்சு தான் நம்ம பக்கெட்டில் கனெக்ட் பண்ண போகிறோம் இந்த பாருங்கள் தண்ணி ஊற்றுறதுக்கு பக்கெட் மேலே வைக்கணும் இல்லைங்களா அதுக்கு தான் இந்த பக்கெட்டு கீழே இந்த பைப்பு உள்ளே போகிற அளவுக்கு ஹோல்ஸ் கரெக்டாக வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டு இது மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துடணும் இந்த ஹோல்ஸில் அந்த கனெக்டரை சொருகிறதுக்கு வாஷர் இதில் 2 இருக்கும் இந்த மாதிரி பக்கெட்டுக்கு வெளியில் ஒரு வாஷரும் உள்ளே ஒரு வாஷரும் வர மாதிரி வச்சு இதை டைட் பண்ணிட்டோம்னா இந்த பக்கெட் ரெடி ஆகிடும் இதை எடுத்துகிட்டு போய் நம்ம இந்த மாதிரி குண்டுக்கு மேலே வச்சுட்டு ஒரு ஓசை கொடுத்து அந்த பக்கெட்டுக்கும் இந்த மாதிரி கனெக்ஷன் பைப்புக்கும் ஒரு ஓசை வச்சு கனெக்ட் பண்ணிட்டோம்னா இதில் தண்ணி வர ஆரம்பிச்சிடும் இந்த பைப்பை எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள் மேல் குண்டுலேருந்து அப்படியே கீழ் குண்டுக்கு வர மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்கோம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிற இடத்துல உயரமாகவும் எண்ட் ஆகிற இடத்துல இதை பாருங்கள் கொஞ்சம் சாய்வாகவும் அப்போ தான் தண்ணியோட ஃப்ளோ கரெக்டாக இருக்குன்றதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்கோம் லாஸ்ட்டாக வர பைப்பில் நம்ம எண்டிங் கேப் போட்டு ஃபிக்ஸ் பண்ணி எண்ட் பண்ணிட்டோம் ஏன்னா இதுக்கப்புறம் தண்ணி போக போகிற வேலை கிடையாது இல்லைங்களா அதனால் இந்த மாதிரி எண்டு கேப்பை போட்டு எண்ட் பண்ணியாச்சு
காடை கூண்டு எப்படி பண்ணுறதுன்றது யாருக்கா வேணும்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. இப்போ கப்பை இதில் ஃபிக்ஸ் பண்ணால் இதோட வேலை முடிஞ்சிருச்சு. இதை பாருங்கள், கப்பெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. காடைகளை உள்ளே ஷிஃப்ட் பண்ணிட்டோம். வெளியிலேருந்து தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. அந்த பக்கம் வந்து செவுறு இருக்கிறதால எடுக்க முடியல. காடைகள்லாம் தண்ணி குடிச்சிட்ருக்கு பாருங்கள். பண்ணுறதுல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக்கும் வியூஸ் அதிகமாக போக ஆரம்பிக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.